அன்பான துலாம் ராசி நண்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களது ராசி பலன் எவ்வாறு உள்ளது என்பதை பற்றி பார்க்கலாம். மனதில் திட்டமிட்ட செயல்களை எண்ணிய விதத்தில் செய்து முடிப்பீர்கள். தொழில் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த எதிர்ப்புகளை வெற்றிகரமாக எதிர்கொண்டு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக அடைவீர்கள். சொத்துக்கள் சம்பந்தமான செயல்பாடுகளின் போது சற்று நிதானத்துடன் செயல்பட வேண்டும். தம்பதிகளுக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். மற்றவர்களின் செயல்பாடுகளில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. மனைவி வழி உறவுகளின் மூலம் சாதகமான சூழல் உருவாகும். வர்த்தகம் தொடர்பான செயல்பாடுகளில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திறமைக்கேற்ற ஊதியமும் திறமைக்கேற்ற வேலையும் உருவாகும். பெரியோர்களின் ஆதரவும் கிடைக்கும். தன வரவுகளால் மேன்மையான சூழல் அமையும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றமான சூழ்நிலை உருவாகும். மனைவியின் உறவுகளால் சுப விரயம் ஏற்பட்டு நல்ல லாபத்தில் முடியும். நிர்வாகம் சம்பந்தமான முடிவுகளில் தந்தையின் ஆதரவு கிடைக்கும். மறைமுக எதிர்ப்புகளை களைந்து எண்ணிய திட்டங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். பிள்ளைகளின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றுவீர்கள். பெண்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் நன்றாக அமையும். அதுவும் துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்னும் சிறப்பாக அமையும். இதுவரை இருந்த மாமியார் மருமகள் இடையே நடந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும். சுமூகமான நிலையை எட்டுவீர்கள். தொழில் வாய்ப்புகள், கல்வியில் மேம்பாடு, பொருளாதாரத்தில் நல்ல நிலைப்பாடு போன்றவை ஏற்படும். மேலும் போட்டித் தேர்வுகளில் பங்கேற்கும் பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் பட்சத்தில் அதிக சதவீதத்தை பெறப்போவது இந்த துலாம் ராசிக்கார பெண்கள் தான். இதுநாள் வரை இருந்து வந்த உடல் உபாதைகள் நீங்கும். கணவன் மனைவி இடையேயான உறவு பலப்படும். இந்த மாதத்தில் நன்றாக அமையும். அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதம் சற்று ஏற்ற இறக்கங்களுடன் இருக்கும். பொருளாதாரத்தில் உயர்ந்தாலும் செலவுகள் அதிகரிக்கும். வீண்பழி சுமைகள் உங்கள் மீது சுமத்துவார்கள். அதற்கு தக்க பதில்களை வைத்துக் கொள்வது நல்லது. மேலும் சமூக ஊடகங்களிலும் தொலைக்காட்சி விவாதங்களிலும் பங்கு பெறும்போது பொறுமை காத்து பேச வேண்டும். அவ்வாறு பேசும்போது உங்கள் அரசியல் வாழ்க்கையில் சுமூகமான நிலை ஏற்படும். அதேபோன்று சிபாரிசு போன்றவற்றில் ஈடுபடக்கூடாது. அவ்வாறு ஈடுபட்டால் உங்கள் பதவிகளுக்கும் அரசியல் வாழ்க்கைக்கும் மிக பெரும் ஆபத்தாக வந்து சேரும். மற்றவை அனைத்தும் நல்ல கிரகத்தில் உள்ளதால் இந்த மாதம் நல்ல மாதமானதாக அமையும். கலைஞர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். தொலைக்காட்சித்துறை, திரைத்துறை போன்றவற்றில் பங்கு பெறும் கலைஞர்கள் நல்ல செல்வாக்கு பெறுவார்கள். பெரிய பெரிய அனுபவம் வாய்ந்த கலைஞர்களின் நட்பு கிடைக்கும். இதனால் கலைத்துறையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ஆகஸ்ட் மாதம் தொடங்கி வைக்கும். சமூக ஊடகங்களில் சிறந்து விளங்குவீர்கள். வியாபாரிகளை பொறுத்தவரை இந்த மாதத்தில் நன்றாக அமையும். நல்ல லாபம் கிடைக்கும். புதிய வீடு, புதிய பொருள் போன்றவற்றை வாங்கி குவிப்பீர்கள். குடும்பத்தில் இதுநாள் வரை இருந்து வந்த பொருளாதார பிரச்சனை நீங்கும். குடும்பத்தில் செல்வம் குளிக்கும். இதுவரை தடைபட்டிருந்த தொழில்கள் அனைத்தும் தொழில்படும். புதிய புதிய தொழில் வாய்ப்புகள் வந்த போதிலும் மனிதருக்கு பிடித்த ஒரு தொழிலை தேர்ந்தெடுத்து வெற்றி காண்பீர்கள். இதனால் சமூக அந்தஸ்தும் சமூக பொறுப்பும் உண்டாக்கி பொது அரசியலில் ஈடுபடுவீர்கள். புதிய புதிய நண்பர்கள் அமைவார்கள். இவர்கள் மூலம் உங்கள் தொழில் மென்மேலும் விரிவுபடுத்தப்பட்டு வளர்ச்சி அடையும். விவசாயிகளை பொறுத்தவரை இந்த மாதம் ஓரளவுக்கு நன்மை தரும் மாதமாக அமையும். ஏனென்றால் மழைப்பொழிவு மனிதருக்கு நிம்மதியை தரும் அளவுக்கு இருக்கும். இருந்தாலும் விவசாயத்திற்கு போதுமானதாக அவை இருக்காது. உங்களுக்கு நஷ்டத்தையும் தராது, லாபத்தையும் தராது. சமமானதாக இருப்பதால் விவசாயிகளுக்கு சற்று சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்காவிட்டாலும் பாதகமான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்காது. அது மட்டுமில்லாமல் புதிய புதிய யுக்திகளை கையாண்டு புதிய விவசாய முறையை உருவாக்கி புதிய முறையில் சாகுபடி செய்யும் போது அதிக மகசூலையும் அதிக லாபத்தையும் அடையலாம். மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு சற்று ஏற்ற இறக்கமுடன் இருந்தாலும் நன்மையை பயக்கும் மாதமாகவே அமையும். மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள எங்கள் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்கள். நன்றி.